ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, மழை நீரில் நனையலாமா, அந்த மழை நீரை குடிக்கலாமா அப்படின்றத பார்க்கலாம். மழை நீரில் பார்த்திங்கன்னா அதிகமான அளவு பிராணன் இருக்குது. இந்த மழையில் நீங்கள் நனையும் போது பெரும்பாலானுக்கு பார்த்திங்கன்னா சளி, காய்ச்சல், தும்பல் போன்ற ப்ராப்ளம்ஸ்லாம் ஏற்படுது. இது எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை நீரில் பிராணன் இருக்குது. இதனால் மழை நீரில் நீங்கள் நனையும் போது உடலில் உள்ள அனைத்து செல்களையும் இந்த பிராணன் உறிஞ்சி விடுகிறது. இதனால் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடலில் பல வருடமாக தேங்கியிருந்த கழிவுகள் தும்பல் வழியாகவும் இரும்பல், சளி போன்றவற்றின் மூலமாகவும் வெளியிடும். அதனால் ஒரு நபர் நல்ல ஆரோக்கியமாக இருக்காரா என்பதை இதன் மூலமாகவே தெரிந்து கொள்ள முடியும். ஒருவர் மழையில் நனையும் போது அவருக்கு எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படவில்லை அப்படின்னா அவர் உடல் ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். மழையில் நனைந்து காய்ச்சல் வந்தால் கூட அதற்கு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ அந்த மழை நீரை குடிக்கலாமா அப்படின்றத தெரிந்து கொள்ளலாம். மழை ஆரம்பித்து ஒரு 5 நிமிடம் வரை நீங்கள் அந்த மழை நீரை குடிக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்றில் தூசிகள், குப்பை, வாகன புகை போன்றவற்றெலாம் கலந்துருக்கும். மழை ஆரம்பித்தவுடன் அந்த 5 நிமிடத்திற்கு அந்த மழை நீரில் இந்த கழிவுகள்லாம் கலந்துருக்கும். அடுத்த 5 நிமிடத்தில் பார்த்தீங்கன்னா இது அனைத்துமே நீங்கிவிடும். பிறகு வரும் மழை நீரை நீங்கள் சேமித்து அந்த நீரை நீங்கள் குடிக்கலாம். உலகிலேயே மிகவும் சத்தான தூய்மையான நீர் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது மழை நீர் தான். இதை குடிப்பதன் மூலயமா நம்ம உடலில் பிராண சக்தியை அதிகப்படுத்த முடியும். ஆகையால் நீங்கள் மழை நீரை குடிக்கலாம். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.